பாருங்கப்பா, ஒரு வறண்ட மலைமேடுல ஒரு சின்ன ஆப்பிள் விதை பறவையோட அலக்குல இருந்து டப்புன்னு விழுந்துருச்சு. அங்க மண்ணே இல்ல, தண்ணீரே இல்ல, ஃபுல் கல் செட்டிங் தான். அந்த விதை வெயிலுக்கு சுட்டு ஐயையோ லைஃப் போச்சே. நிற்கும்போது ஒரு பட்டாம்பூச்சி என்ட்ரி. தினமும் காலையில பனித்துளி டெலிவரி பண்ணி வாட்டரிங் சர்வீஸ் ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்ச நாள்ல விதை முளைச்சு சின்ன செடி, அப்புறம் பெரிய மரம். சிவப்பு சிவப்பு ஆப்பிள் ஃபுல் லோட். மலைமேடே ஊட்டி மாதிரி அழகா மாறிடுச்சு. பட்டாம்பூச்சி கூலா ஷேட்ல செட்டில் ஆயிடுச்சு. ஆனா ஒரு நாள் லூ காற்று வந்துச்சு. லீவ்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் ரோஸ்ட். பட்டாம்பூச்சி வீடு கான் ரொம்ப சேட் ஆயிடுச்சு. சில வாரத்துக்கு அப்புறம் புதிய செடி முளைச்சிச்சு. அதுக்கு மீண்டும் பனித்துளி ஊத்திட்டு சிரிச்சது. அப்புறம் திடீர்னு அழுதுச்சு. இத்தனை ஒர்க் பண்ணேன், இன்னும் யாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலையேடா.